டியூஸ்டே ட்ராவல் பண்ண செம்ம டயர்ட், ஸ்கூலுக்கு அனுப்பலை. லஞ்சுக்கு சாம்பார் பண்ணிட்டேன், நைட்டு டின்னருக்கும் சேர்த்து. ஸோ பெருசாக வேலை வச்சுக்கல. திருப்பதிலேருந்து வாங்கிட்டு வந்த பிரசாதத்தை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கொடுத்து விட்டுட்டேன். இந்த லட்டு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் வர வர சைஸும் டேஸ்ட்டும் குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்குது. பாப்பா இன்றைக்கி ஃபுல்லாக தூங்கலை, கண்டினியூஸாக இருமல். இப்போலாம் சளி இருமல் வந்தால் சிரப் பாட்டில் தேடி போகிறதில்ல. இந்த மிளகு பால் தான் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சள், 3 மிளகு தட்டி சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல பாதாம் பால் மாதிரியே இருக்கும். எப்படியாச்சும் அரை கிளாஸ் குடிக்க வச்சா போதும். 2 நாள் கொடுத்தா சளி இருமல் இருக்கிற இடம் தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால்.